நித்தா நித்தா நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்காய் நேற்று வச்ச மீன் குழம்பும் இல்லை இன்றைக்கி செஞ்ச மீன் குழம்பு பற்றி தான் இதில் நான் சொல்ல போகிறேன். நல்ல ஒரு ரெய்னி டே, பாப்பாவுக்கும் ஸ்கூல் லீவு. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு மீன் குழம்பும் ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிக்கலான்னு நானும் தங்கச்சியும் போயிட்டு ஃபிஷ்ஷு க்ராசரிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணோங்க. சாதம் வச்சு விட்டுட்டேன். ஒரே ஒரு ஆனியன் மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு மீன் குழம்புக்கு தேவையான பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டேங்க. இப்போ மீன் குழம்புக்கு ஊற்றுறதுக்கான தேங்காய் பேஸ்ட்டு செய்யணும். அதுக்கு தேங்காய், தனி மிளகாத்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், புளி இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். மீன் கழுவ ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கள் குட்டி மேடம் வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டாங்க கிச்சனில். நான் நெத்திலி மீனும் வவால் மீனும் தான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். ஸோ ரெண்டையுமே நல்லா கழுவி எடுத்து வச்சாச்சுங்க. அப்படியே மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதையும் ரெடி பண்ணி மீன் எல்லாத்தையும் போட்டு மேரினேட் பண்ணி ஒரு 1/2 hour ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் தான் வச்சு எடுத்தேங்க. இப்போ மீன் குழம்பு செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகுளுத்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், கொஞ்சம் தக்காளி எல்லாம் போட்டு தக்காளி நல்லா மசிகிற வரைக்கும் வேக விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அந்த அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை ஊற்றி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு அதுலேயே மீன் பீசஸ் எல்லாத்தையும் போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க. ஸோ மீன் போட்டதுக்கப்புறமா அவ்வளோவா கிண்டக்கூடாது, ஏன்னா கிண்டுனா மீன் அப்படியே உடஞ்சி போயிடும். மீன் வயல் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ சோறு வந்து நாங்கள் வடித்து தான் சாப்பிடுவோம். யூஸ்வலாக குக்கர்லலாம் வைக்கிறதில்ல, பிகாஸ் வீ டோன்ட் லைக் தட். அதனால் இப்போ சாதமும் வடித்தாச்சு. வாங்க நம்ம போய்ட்டு குழம்பு ஒரு ஃபிட் செக் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ குழம்பு நல்லா தகன்னு கொதிச்சிட்ருக்கு. அப்படியே இந்த சைடில் என் தங்கச்சி வந்து எனக்கு ஃபிஷ் பொரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபிஷ் ஃப்ரையும் ரெடி ஆகிடுச்சு. இதுதான் எனக்கு லஞ்ச். உங்களுக்கு இந்த விளாக் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.